நாம் எல்லாருமே பண்ண ஃபர்ஸ்ட் அழகான தப்பு கால் செருப்பு ரெண்டையும் தப்பா மாத்தி போட்டோம். நம்ம எல்லாரோட ஸ்கூல் காப்பீஸ்ல ஃபர்ஸ்ட் பேஜ் அழகா இருக்கும், பட் கடைசி பேஜ் குப்பையா கிடக்கும் லைக் டஸ்ட்பின். நாம் எல்லாருமே சொன்ன மிகப்பெரிய போய் ஹோம்வொர்க்கை செஞ்சேன் டீச்சர், ஆனா அந்த கோப்பியை மறந்து வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன் டீச்சர். சில ஸ்கூல் ஒர்க்கை 100% சரியா செஞ்சிருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட கோப்பி எல்லாத்தையும் தூக்கி நம்ம கோப்பியை அடியில வைப்போம், அதுல சண்டை வேறு. இந்த மாதிரி பென்சிலை யூஸ் பண்றதுல ஒரு சுகம். வீட்டுல இருக்கிற எல்லா சேரையும் அடுக்கி அதுக்கு மேல உட்கார்ந்து என்னமோ சிம்மாசனத்துக்கு மேலே உட்கார்ந்த மாதிரி ஒரு சந்தோஷம். 7 வயசுல டாக்டர் ஆகணும்னு சொன்னோம், 10 வயசுல இன்ஜினியர் ஆகணும்னு சொன்னோம், 13வது வயசுல சயின்டிஸ்ட் ஆகணும்னு சொன்னோம். ஆனா 20 வயசு ஆகுறப்போ நம்ம லெவலுக்கு எது சரியோ அதை தேட ஆரம்பிச்சோம். 16 வயசா இருக்கிறப்போவே 18+ எக்ரி பண்ண தருணங்களும் உண்டு. 25 வயசுல நாம குழந்தையாவே இருந்திருக்க கூடாதான்னு யோசிக்கிறோம். இந்த ஸ்கூல் லைஃப் முடிஞ்சிட்டு எவ்வளோ சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்ச நம்ம ஸ்கூல் லைஃப் தான் சந்தோஷமேன்னு இப்போ உணர்றோமா இல்லை? எத்தனை பேர் எக்ரின்னு சொல்லுங்க. நன்றி. இறைவன் கொடுத்த வரங்களில் திரும்ப கிடைக்காத வரங்களில் ஒன்று